இப்பதான் பால் போயிட்டு போய் வைக்கிறேன். பாடட்டா பாடட்டா பாட்டு ஒண்ணு பாடட்டா போடட்டா போடட்டா தாளம் நானும் போடட்டா பாடட்டா பாடட்டா பாட்டு ஒண்ணு பாடட்டா போடட்டா போடட்டா தாளம் நானும் போடட்டா ஆடவே வந்தோம் இங்க ஆடு தம்பாக குடியே நிப்போமாடா நானும் ஒன்னாக கால் நடந்து நடந்து போக ஒரு பாதை வரும் நேரா நீ கவலை மறந்து போன நல்ல நேரம் வரும் ஜோர என் வயசு கேட்ட பவுச தேடு ரொம்ப மீறி ரவுச போடட்டா பாடட்டா பாட்டு பாட்டு காட்டுக்கு போறோம் எல்லாம் ஆளு ஒரு டைலாக் பேசுறாங்க. உண்மையில வீடியோ வேற லெவல்ல இருக்கு. அங்க பாருங்கடா எப்படி இருக்கும் பாத்தீங்களா? நீங்க வந்து அது ஒரு எடுத்தல உன் போன்ல நீ காட்டுத்தனமான வெறித்தனமான இல்ல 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 நான் நமக்கு வழி தெரியும். நம்ம யார்ட்ட கேப்போம்? முன்னாடி போற கைட்டியா கேப்போம். இது எது கேண்டா குடுறா வாந்தி தானே வருது உனக்கு. அது ஹரிசங்கராதன் கடைசி இன்னமும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் பின்னாடி வந்துட்டு இருக்கானுங்க. அவங்கள போக்கஸ் வச்சு காட்டினா போடட்டா போடட்டா தாள நானும் போடட்டா இளமைய யாராச்சும் தடுக்க முடியுமா? சுத்தி சுத்தி ஆட்டம் போடுற இந்த வயசிடம் யாராச்சும் நெருங்க முடியுமா? நீ குளிச்சா அங்க உள்ள மீன் எல்லாம் மீசைய என்னடா இப்படி இருக்கு? கல் இருக்கு பாத்து நாடு விட்டு நாடு வரும் வேடந்தாங்கள் வெள்ளப்புறா யார் மனதில் கூடு கட்ட வருகிறதோ? கால் முளைச்ச சூரியனா துள் கிளப்பி சுத்திரியே உன்னிடத்தில் எந்த நிலா ஒளி பெறுமோ? வட்டமிடும் பட்டாம்பூச்சியே